நான் உங்கள் இந்தியன் சித்தாமலர்ச்சி வெல்கம் பேக் டு மை சேனல். நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா 9th இயல் 4 இருக்கிற கவிதை பிழை தான் பார்க்க போகிறோம். உயிர் வகை அப்படிங்கிற கவிதை பிழை, அதாவது உயிர்களை வந்து 6 வகையாக வகைப்படுத்திருக்காங்க. ஸோ அதை வகைப்படுத்துவது யார் அப்படின்னா தொல்காப்பியர் தான். இதுக்கு முன்னாடி உலகத்தை வந்து 5 வகையாக வகைப்படுத்தியார். அதாவது நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம், இந்த 5 வகையாக வகைப்படுத்தியது யார் அப்படின்னா தொல்காப்பியர்னு பார்த்தோம். ஸோ அந்த வரிசையில் உலகத்தை வந்து 5 ஐம்புதங்களாக வகைப்படுத்தி அங்கே இருக்கிற உயிர்களை வந்து ஆறு அறிவு 6 வகையாக வந்து வகைப்படுத்திருக்கார். ஸோ அவரை தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். தொல்காப்பியத்துக்கு முன்னாடி தொல்காப்பியத்தோட முதல் நூல் எது அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கப்புறம் தொல்காப்பியத்தில் எத்தனை அதிகாரங்கள் இருக்குது, ஒவ்வொரு அதிகாரத்திற்கும் எத்தனை இயல்கள் இருக்குது, மொத்தம் எத்தனை இயல்கள் இருக்குது அப்படிங்கிறத அதை பார்க்க போகிறோம். ஸோ இதில் பார்த்தீங்க அப்படின்னா ஓரறிவு, ஈரறிவு, மூவறிவு, நான்கறிவு, ஐந்தறிவு, ஆறறிவு, இதில் எந்தெந்த உயிர்கள் வந்து எந்த அறிவோடு சேரும் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இதுக்கு முன்னாடி நம்ம நிறையா வாட்டி பார்த்துருப்போம். இருந்தாலும் படிக்கும் பொழுது எந்த டவுட் வராது. அதே நம்ம ஒரு கொஸ்டின் தனியாக பார்க்கும்போது தான் ஏகப்பட்ட டவுட் வரும். ஸோ இந்த உயிர் வகைகளை வந்து டவுட் இல்லாமல் இந்த லெசன்லேயே முடிக்கிற மாதிரி கிளியராக நான் சொல்லி தரப்போகிறேன். வீடியோ ஸ்கிப் பண்ண பாருங்க. இதான் நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட்டு வரீங்க, வழக்கம் போல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பார்க்கல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா, கண்டு கேட்டு உண்டு உயிர்த்து உற்றறியும் ஐம்புல உணர்வுகளின் வாயிலாக அறிவு என்பதை பெறுகிறோம். அதாவது நம்ம அறிவு பெறுகிறோம் அப்படின்னா அதுக்கு வந்து ஐம்புலன்கள் தேவை அப்படின்னு சொல்கிறாங்க. இதற்குரிய பொறிகளான கண்டு கண், கேட்டு காது, உண்டு வாய், உயிர்த்து மூக்கு, உயிர்த்துனா மூச்சு விடுறோம்லே, ஸோ மூக்கு யூஸ் ஆகுது, அதில் வந்து உயிர்த்து மூக்கு, உற்றறியும் அப்படிங்கிறது உடல். உடலில் வந்து யாராவது தொட்டாங்க அப்படின்னா தொடுஉணர்வு ஏற்படுது இல்லையா, ஸோ அதுதான் வந்து உற்றறியும் அப்படிங்கிறது உடல். இந்த 5 உணர்வுகளுக்கு இதுதான் வந்து 5 புலன்களாக இருக்குது. ஸோ இந்த 5 உறுப்புகளில் எது குறைந்தாலும் குறிப்பிட்ட ஒரு அனுபவத்தை இழந்து விடுகிறோம். ஆனால் அனைத்து உயிரினங்களுக்கும் இந்த புலன் அறிவுகள் எல்லாம் இருப்பதில்லை. இதை கொண்டு உயிரினங்களின் புலன்களின் அடிப்படையில், புலன்கள் அதாவது கண் இல்லை அப்படின்னா அவங்க ஒரு 4 அறிவு, மூக்கு இல்லாதன்னா மூக்கு, கண் இல்லை அப்படின்னா அவங்க 3 அறிவு, அந்த மாதிரி. ஸோ புலன்களின் எண்ணிக்கையின் அடிப்படையில் முன்னோர் பகுத்தனர், உயிர் வகைகளை பகுத்தனர். யாருன்னா தொல்காப்பியர் வந்து பகுத்திருக்கிறாரு. 6வது அறிவு மனத்தால் அறியப்படுவது என்பர். ஸோ இது வந்து முன்னிலையும் கொடுத்துருக்காங்க. அடுத்து இந்த பாடல் வரிகள் பார்க்கணும் அப்படின்னா பிக்சரோடையே கொடுத்துருக்காங்க. ஸோ உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக தான் இருக்கும். பிக்சர்ஸ் வந்து இதுதான் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. இதை தாண்டி ஏதாவது எக்ஸ்ட்ரா வந்து கொடுத்துருக்காங்கன்னா கிடையாது. இது மட்டும் எல்லா புக்லேயுமே பார்த்தீங்கன்னா இது மட்டும் தான் கொடுத்துருக்காங்க. ஸோ இது மாதிரி இந்த நண்டு, தும்பி, இது மாதிரி வேறு உயிரினங்கள் இருந்துச்சு அப்படின்னா அது அந்த வகையை சாருங்கிறத நம்ம படிச்சுக்கலாம். ஸோ இதில் இருக்கிறத நம்ம படிச்சுக்குவோம். ஃபஸ்ட்டு பாருங்கள், ஒன்றறிவதுவே உற்றறிவதுவே. ஒன்றறிவு இருக்குதுன்னா அதுதான் வந்து உற்றறிவதுவே. அது எதுக்கு எடுத்துக்காட்டு கொடுத்துருக்காங்க, மரம், செடி, கொடி எல்லாமே வந்து ஓரறிவு. ஸோ அதனால் வந்து உணர மட்டும்தான் முடியும். அடுத்து பாருங்கள், 2 அறிவதுவே அதனோடு நாவே. 2 அறிவு அப்படின்னா உற்றறிவு உடம்பு, அதனோட நாக்கு போதி. அப்போ மெய் உடம்புன்னு வச்சுக்கோங்க, அதோட நாக்கு போதியை சேர்ந்துட்டோம் அப்படின்னா அதுதான் 2வது அறிவு. 3 அறிவதுவே அவற்றோடு மூக்கு. அப்போ மெய் உடல், வாய், மூக்கு. அப்போ இது வந்து 3 சேர்ந்து தான் 3 அறிவு. 4 அறிவு அப்படின்னா என்னென்ன இருக்கும் அப்படின்னா மெய், உடல், வாய், மூக்கு, கண், இது சேர்ந்து தான் 4 அறிவுது. 5 அறிவு எதுவே அப்படின்னா அவற்றோடு செவி. அவற்றோடு அப்படின்னா இந்த எல்லாத்தையும் சேர்த்து தான் இதை இணைச்சிக்கோங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. ஸோ ஃபஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா மெய், வாய், மூக்கு, கண், காது, இது சேர்ந்து தான் அந்த 5 அறிவு. 6 அறிவு அப்படின்னா மேலே இருக்கிற அந்த புலன்களோடு சேர்ந்து மனம் சேர்த்து, மனம்னா முகர்ந்து பார்க்குற மனம்ல மனசு, சரிங்களா, நம்ம மனசு அதுதான் வந்து நல்லதா கெட்டதான்னு சொல்லும்னே. ஸோ அந்த மனசு தான் வந்து 6 அறிவு அப்படின்னு சொல்கிறாங்க. நேரிதின் உணர்ந்தேன் நெறிப்படுத்தி நீரே அப்படின்னு சொல்கிறாரு. எந்தில் போனால் தொல்காப்பியர் வந்து சொல்கிறாரு. புரியுதா? ஸோ ஓரறிவுனா என்னென்ன, ஈரறிவுனா என்னென்ன அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. அது எடுத்துக்காட்ட இதை நீங்கள் வந்து இந்த பிக்சர் அப்படியே கண்ணில் கேமராவாக யூஸ் பண்ணி ஃபோட்டோ எடுத்து கண்ணில் வச்சுக்கோங்க, சரிங்களா. எடுக்கலாம், அதெல்லாம் நம்ம கண்ணிலே ஃபோட்டோ எடுத்தோம் அப்படின்னா அந்த பிக்சர் இப்படி திறந்தோடனே அந்த பிக்சர்லாம் உங்களுக்கு வந்துடும், சரிங்களா. இப்போ ஓரறிவு அப்படின்னா மரம், செடி. ஈரறிவு அப்படின்னா நத்தை, சிப்பி, இது எல்லாமே வந்து ஈரறிவு. நத்தைக்கு கண் இருக்கிற மாதிரி தெரியாது. ஸோ அது வந்து இதுதான் உணர்ச்சி உறுப்பு தான், சரிங்களா. ஸோ இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா பார்க்கவே தெரியும், உணர்ச்சி உணர முடியும்,
சாப்பிட முடியும். அவ்வளோதாங்க அது பண்ணும். வேறு எதுவுமே அதில இருக்காது. அடுத்து பாருங்களேன், எனக்கு டவுட் ஆயிருச்சு. என்ன டவுட்னா, மூன்றறிவுக்கு வந்து எறும்பு, கரையான்னு சொல்றாங்க. நான் எறும்ப புடிச்சு பார்த்தேன். அது கண்ணு இருக்குப்பா, 2 கண்ணு இருக்குது. ஆனா வந்து அத வந்து என்ன சொல்றாங்கன்னா, மூவறிவு அப்படின்னு சொல்றாங்க. ஆனா மூவறிவு அப்படின்னா என்னன்னா, உடம்பு உடம்பு இருக்குதா? உடம்பு இருக்குது. வாய் இருக்குதா? ஸோ வாய் இருக்குது. மூக்கு இருக்குது. மூக்கு இருக்குது. இது 3ம் சேர்ந்தா தான் வந்து மூன்றறிவு. ஆனா வந்து பார்த்தீங்க அப்டின்னா, இந்த எறும்புக்கு வந்து கண் இருக்குது. ஏன் அப்டின்னா, அந்த கண்ணு வந்து அதால வந்து யூஸ் பண்ண முடியாது. ஸோ நீங்க இந்த வீடியோ பார்த்துருந்தீங்கன்னா தெரியும். ஸோ நீங்க என்ன செய்வீங்கன்னு எனக்கு தெரியும். போனோனே எறும்புக்கு கண் இருக்கா அப்டின்னு செக் பண்ணுவீங்க. ஏன்னா நெறைய பொம்மை டிவில பார்த்தீங்க அப்டின்னா, எறும்பெல்லாம் பேசும்போது கண் இருக்கிற மாரியே தெரியுது. ஸோ அத வச்சு நானுமே கண் இருக்குமே எறும்புக்கு அப்டின்னு பார்த்தேன். ஸோ எறும்புக்கு வந்து கண் இருக்கிற மாரி இருக்குது. நான் புடிச்சு எறும்ப புடிச்சு பார்த்ததுல கண் இருக்குது. இந்த பிளாக் கலர்ல புள்ளி வச்ச மாரி இருக்கு. ஸோ அது கண்ணா? இல்ல வேற எதுவான்னு தெரியல. ஸோ பார்த்துட்டு யாராவது கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. அடுத்து பாருங்க, நான்கறிவு அப்டின்னா தும்பி, நண்டு. நண்டு, தும்பிக்கு 4 அறிவு இருக்குது. நண்டு, தும்பி. 4 அறிவுன்னு சொல்றாங்க. ஆனா நண்டுங்கிறது 3 எழுத்து. தும்பி அப்படிங்கிறது 3 எழுத்து. பார்த்துக்கங்க. அடுத்து பார்த்துங்க, 5 அறிவு அப்டின்னாலே தெரியும். பறவைகள், விலங்குகள் எல்லாமே 5 அறிவு. 6 அறிவு அப்படிங்கிறது நம்ம தான். ஓகேவா? ஸோ இத மட்டும் நீங்க ஞாபகம் வச்சுக்கோங்க. நத்தை, சிப்பி, கரையான், எறும்பு, நண்டு, தும்பி. நண்டு, தும்பிக்கு தெரியும். நண்டுனா 3 வேர்ட் இருக்குது. தும்பினாலும் 3 வேர்ட் இருக்கு. ஆனா 4 அறிவு வகையை சாரும். ஸோ இந்த படத்த அப்படியே வந்து ஃபோட்டோ எடுத்து உங்க கண்ல வச்சுக்கோங்க. புரியுதா? ஸோ இது இவ்வளோதான் இருக்குது. அதுக்கு பிக்சரோட சொல்லி தரேன்னு சொன்னேன் இல்லையா? ஸோ அந்த பிக்சர பார்த்துரலாம். சரி, இந்த பொம்மைய வச்சு நம்ம ஓரறிவு, ஈரறிவு, மூவறிவு எல்லாத்தையும் நம்ம படிச்சிடலாம். இப்போ பாருங்க, ஃபர்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா, இந்த பாடியில இந்த இது கீழ இருக்க பார்ட்ஸ்லாம் வந்து எடுத்துக்கோங்க. இதுதான் வந்து இது மட்டும் இருந்துச்சு அப்படின்னா, அது வந்து ஓரறிவு. மேலே எதுவுமே இல்ல. சரிங்களா? அப்படியே வச்சுக்கோங்க. மேலே எதுவுமே இல்ல. கீழ மட்டும் தான் இருக்கு. ஸோ இந்த பார்ட்ஸ் மட்டும் இருந்துச்சு அப்படின்னா, அது வந்து உடல். உடல் அப்படிங்கிறது வந்து உணர முடியும்ல. ஸோ இது வந்து ஓரறிவு. அதுக்கடுத்து பாருங்களேன், இந்த உடம்புலேருந்து மேலே, அதாவது கீழேருந்து நீங்க மேலே போணும். சரிங்களா? அப்ப உடம்பு, அதுக்கப்புறம் என்ன குடுத்துருக்காங்க? வாய். அப்போ உடம்பு, வாய் இருந்துச்சு அப்படின்னா, அது வந்து ஈரறிவு. அதே மாரி உடம்பு, வாய், மூக்கு. இது 3 இருந்துச்சு அப்படின்னா, அது மூன்றறிவு. அதே மாரி உடம்பு, வாய், மூக்கு, கண். இது இருந்துச்சு அப்படின்னா, அது வந்து 4 அறிவு. உடம்பு, வாய், மூக்கு, கண்ணு, காது. இது இருந்துச்சு அப்படின்னா, அது வந்து 5 அறிவு. அதே மாரி உடம்பு, வாய், மூக்கு, கண்ணு, காது, மூளைன்னு வச்சுக்கலாம். இல்லன்னா மனசுன்னு கூட வச்சுக்கலாம். இது இருந்துச்சு அப்படின்னா, அது வந்து 6 அறிவு. புரியுதா? அப்ப ஓரறிவு முதல் ஈரறிவு வரை என்னென்ன உறுப்புகள், புலன்கள் இருக்கும் அப்படின்னு பார்த்துக்கோங்க. ஸோ இது தெரியும். இருந்தாலும் இன்னும் இது மறக்காம இருக்கும்ல, அதுக்காக தான் இந்த டாய் வச்சு யூஸ் பண்ணியிருக்கேன். அடுத்து பார்க்கலாம். நூல் வெளியீடு பார்த்துரலாம். அடுத்து இலக்கண குறிப்பு. உணர்ந்தோர் அப்படின்னா வினையாளனையும் பெயர். வினையால் அணையும் பெயர், வினையாளனின் பெயர். சரி, உணர்ந்தோர் அப்படிங்கிறது வினையாளனின் பெயர். உணர்ந்தோர் யாரோ ஒருத்தர் உணர்ந்திருக்காரு. ஸோ உணர்ந்தோர், அந்த உணர்ந்தவரையும் சேர்த்து மென்ஷன் பண்ணி சொல்ற மாதிரி வருதா? உணர்ந்தவன் அப்படின்னு வந்துச்சுனாலே அது வந்து வினையாளனையும் பெயர். வினையால் அணையும் பெயர். உணர்ந்தவன் அப்படின்னுலாம் வந்துச்சு அப்படின்னா, அது வந்து வினையால் அணையும் பெயர். அதே மாதிரி பகுபத உறுப்பிலக்கணங்கள் பார்த்தீங்க அப்படின்னா, இப்போ தான் நம்ம பார்த்துருப்போம். முன்னாடி பார்த்துருப்போம். ஒரு வினைமுற்று சொல் தனியடியாகவோ அல்லது கூட்டு வினையாகவோ இருக்குன்னு சொன்னோம் பார்த்தீங்களா? இப்போ இதை பார்த்தீங்க அப்படின்னா தெரியும். நெறிப்படுத்தினார் அப்படிங்கிறதுல நெறிப்படுத்து, இன்னு, அர் இப்படின்னு பிரிச்சிருக்காங்களே. ஸோ இதில் அடிச்சொல் எது, வேர்ச்சொல் எது அப்படின்னா நெறிப்படுத்து. இதை நம்ம வந்து 2ஆக பிரிக்கலாம். நெறி கூட்டல் படுத்து அப்படின்னு பிரிக்க முடியுதா? ஸோ இதுதான் வந்து கூட்டு வினை. புரியுதா? ஸோ கூட்டு வினைங்கிறது எதில் வருது அப்படிங்கிறத பார்த்துக்கலாம். நெறிப்படுத்தினர் அப்படிங்கிறது நெறிப்படுத்து கூட்டல் இன் கூட்டல் அர். நெறிப்படுத்து அப்படிங்கிறது பகுதி. இன் அப்படிங்கிறது இறந்தகால இடைநிலை. இறந்தகால இடைநிலைக்கு என்னென்ன வரும்? இத்து, இட்டு, இரு, இன். இந்த 3மே வந்துச்சு அப்படின்னா அது வந்து இறந்தகால இடைநிலை. அர் அப்படிங்கிறது பலர்பால் வினைமுற்று விகுதி. நெறிப்படுத்தினர் அப்படின்னா நிறைய பேரை குறிக்குதா? ஸோ பலர்பால் வினைமுற்று விகுதி. ஸோ இலக்கண குறிப்பு அப்படின்னா உணர்ந்தோர், வினையாளனையும் பெயர். பகுபத உறுப்பிலக்கணம் அப்படின்னா நெறிப்படுத்தினர் அப்படிங்கிறது நெறிப்படுத்து, இன்னு, அருன்னு பிரியும். ஸோ அதுக்குரியதான் பகுதி, இறந்தகால இடைநிலை, பலர்பால் வினைமுற்று விகுதின்னு கொடுத்துருக்காங்க. அடுத்து அறிவோட நிலைகள், அறியும் ஆற்றல் என்னென்ன, உரையாசிரியர்களின் எடுத்துக்காட்டு என்னென்ன. சரியா? உரையாசிரியர்களுக்கு சொன்ன எடுத்துக்காட்டுகள் கொடுத்துருக்காங்க. அறிவு நிலை ஓரறிவு இருந்துச்சு அப்படின்னா உடல் மட்டும் இருந்துச்சு அப்படின்னா அது வந்து ஓரறிவு. ஸோ அது வந்து புல், மரத்துக்கு இருக்குது. ஈரறிவு அப்படிங்கிறது உற்றறிதல். உற்றறிதல்னா உடல், சுவைத்தல், வாய். நான் சொன்னாலே அந்த பிக்சர் ஞாபகம் வச்சுக்கிட்டாலே உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். அதுக்கு எடுத்துக்காட்டு சிப்பி, நத்தை. நான் இந்த இதுக்கெல்லாம் வந்து எடுத்துக்காட்டு எப்படி சொல்லியிருக்கேன், அந்த படத்தையுமே வந்து கேப்சர் பண்ணி கண்ணில் வச்சுக்கோங்க. ஸோ மூவறிவு அப்படின்னா உடம்பு, வாய், மூக்கு. இது 3 இருந்துச்சு அப்படின்னா அது வந்து மூவறிவு. ஸோ எடுத்துக்காட்டு கரையான், எறும்பு. 4 அறிவு அப்படிங்கிறது உடம்பு, வாய், மூக்கு, கண். இது 4 இருந்துச்சு அப்படின்னா 4 அறிவு. இது எடுத்துக்காட்டு நண்டு, தும்பி.
4 நண்டு அப்படின்னு கூட வச்சுக்கலாம். இல்ல நண்டுங்கிறது 3 வேர்டு, தும்பிங்கிறது 3 வேர்டு. ஆனா 4 அறிவுன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இப்படி கூட ஞாபகம் வச்சுக்கலாம். 5 அறிவு அப்படின்னா உற்றறிதல், உடலு, வாயி, மூக்கு, கண்ணு, காது இது சேர்ந்தது தான் வந்து 5 அறிவு. ஸோ அதுக்கு எடுத்துக்காட்டு பறவை, விலங்கு. 6 அறிவு அப்படிங்கிறது உடல், வாய், மூக்கு, கண்ணு, காது, மனசு, அறிவு எது வேணாலும் சொல்லலாம். ஸோ இது சேர்ந்தது தான் 6 அறிவு. எடுத்துக்காட்டு மனிதன். புரியுதுங்களா? ஸோ இதுதான் அந்த அறிவு நிலை, அறியும் ஆற்றல், உரையாசிரியர்களின் எடுத்துக்காட்டுகள். இதுதான் ரொம்ப முக்கியம். நம்ம வந்து உரையாசிரியர்கள் சொன்ன எடுத்துக்காட்டுகளை மட்டும் நம்ம படிச்சுக்கலாம். அடுத்து பாருங்க நூல் வெளியீடு பார்த்துடலாம். தமிழ் மொழியில் கிடைக்கப்பெற்ற முதல் இலக்கண நூல் எது அப்படின்னா தொல்காப்பியம். தமிழ் மொழியில் கிடைக்கப்பெற்ற முதல் இலக்கண நூல் எது அப்படின்னா தொல்காப்பியம். இது எழுதியவர் வந்து தொல்காப்பியர். ஸோ இது எல்லாருக்குமே தெரியும். தொல்காப்பியம் பிற்காலத்தில் தோன்றிய பல இலக்கண நூல்களுக்கு முதல் நூலாக அமைந்திருக்கிறது. பிற்காலத்தில் தோன்றிய இலக்கண நூல்னா நன்னூல்னு சொல்லுவாங்க. பவணந்தி முனிவர் எழுதிய நன்னூல், புறப்பொருள், வெண்பா மாலை, தண்டி அலங்காரம், யாப்பருங்கலக்கு அருகி இது எல்லாமே வந்து இலக்கண நூல்கள் தான். நிறைய நூல்கள் இருக்குது. இதுக்கு இந்த நூல்கள் பிற்காலத்தில் தோன்றிய இலக்கண நூல்களுக்கு முதல் நூலாக இருந்தது தொல்காப்பியம். ஆனால் தொல்காப்பியம் அப்படிங்கிற இலக்கண நூலுக்கு முதல் நூலாக இருந்தது அகத்தியம்ங்கிற பேச்சு வழக்கில் இருக்குது. ஆனால் வந்து முழுமையான தகவல்கள் வந்து கிடைக்கல. இதில் முக்கியமானது என்ன அப்படின்னா இந்த தொல்காப்பியம் அப்படிங்கிறது 3 அதிகாரங்களை கொண்டுள்ளது. இப்போ திருக்குறள் பார்த்தீங்கன்னா முப்பால் கொண்டது. அதே மாதிரி தொல்காப்பியம் அப்படிங்கிறது 3 அதிகாரங்கள். எழுத்து, சொல், பொருள். நம்ம தமிழ் இலக்கணங்கள் பார்த்துருப்போம். தமிழ் இலக்கணங்கள் வகைகள் 5. எழுத்திலக்கணம், சொல்லிலக்கணம், பொருளிலக்கணம், யாப்பிலக்கணம், அணி இலக்கணம் பார்த்துருமே. அதே மாதிரி தொல்காப்பியம் வந்து எழுத்து, சொல், பொருள் அப்படிங்கிற 3 அதிகாரங்களை கொண்டது. ஒவ்வொரு அதிகாரத்திலையும் 9 இயல்கள் வீதம் மொத்தம் 27 இயல்களை கொண்டுள்ளது. இதே பார்த்தீங்க அப்படின்னா திருக்குறளும் மொத்தத்துக்கே 9 இயல்கள் தான் இருக்குது. ஆனால் தொல்காப்பியத்தில் 27 இயல்கள் இருக்குது. எழுத்து, சொல் அதிகாரங்களில் மொழி இலக்கணங்களை விளக்குகிறது. மொழி இலக்கணங்களை வந்து மொழி எப்படி எழுதணும், எப்படி பேசணும் அந்த மாதிரி இலக்கணங்களை வந்து சொல்லுது. ஆனால் பொருள் அதிகாரம் பார்த்தீங்க அப்படின்னா தமிழரின் அகம் புறம் சார்ந்த வாழ்வியல் நெறிகளையும் தமிழ் இலக்கிய கோட்பாடுகளையும் இந்நூல் விளக்குகிறது. அதாவது எழுத்து, சொல் பார்த்தீங்க அப்படின்னா இலக்கணங்களையும், பொருள் பார்த்தீங்க அப்படின்னா இலக்கிய கோட்பாடுகளையும் விளக்குவதாக இது அமைந்துள்ளது. இந்நூலில் பல அறிவியல் கருத்துக்கள் இடம்பெற்றுள்ளன. குறிப்பாக பிறப்பியலில் எழுத்துக்கள் பிறக்கும் இடங்களை உடற்கூற்றியல் அடிப்படையில் விளக்கியிருப்பதை அயல்நாட்டு அறிஞர்களும் வியந்து போற்றுகின்றனர். அதாவது பிறப்பியல் அப்படிங்கிற இயல் வந்து எழுத்ததிகாரத்தில் இருக்குது. எழுத்ததிகாரத்தில் 9 இயல்கள் இருக்குல்லையே அதில் 3வது இயலாக இருக்கக்கூடாதா வந்து பிறப்பியல். ஸோ இந்த பிறப்பியலுங்கிறது எழுத்துக்களோட பிறக்கும் இடங்களை உடற்கூற்றியல் ஆய்வுப்படாது. வாயை திறத்தல், வாயை குவித்தல் இதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா உயிரெழுத்துக்கள். அதே மாதிரி அந்த மெய்யெழுத்துக்கள் கசர தபராசி காங்காட்சா இருக்குல்ல மெய்யெழுத்துக்களோட உயிர் மெய்யெழுத்துக்கள் அது எல்லாம் எந்தெந்த இடத்துல பிறக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் அந்த இது கொடுத்துருப்பாங்க. அது வந்து பிறப்பியலில் இருக்குது. எழுத்து அதிகாரத்தில் பிறப்பியல் அப்படிங்கிற இயலில் இருக்கிறது. இதை வச்சு அயல்நாட்டு அறிஞர்களும் வியந்து போற்றுகின்றனர். இது தமிழர்களின் அறிவாற்றலுக்கு சிறந்த சான்றாகும். இதுதான் வந்து ரொம்ப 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 முக்கியம். நம்ம திருக்குறளை பார்த்துருப்போம். தமிழரோட பண்பாட்டுக்கு சிறந்த நூல் எது அப்படின்னா திருக்குறள். தமிழரோட அறிவாற்றலுக்கு சிறந்த சான்று எது அப்படின்னா தொல்காப்பியம். நல்லா கவனிக்கணும். திருக்குறள் பார்த்துருந்தீங்கன்னா தெரிஞ்சிருப்பீங்க. போன இயலில் 1 வேர்டில் போட்டிருப்பேன். நம்மளுடைய தமிழரோட பண்பாட்டின் அடையாளமாக இருக்கக்கூடிய சான்றாக இருக்கக்கூடிய நூல் எது அப்படின்னா திருக்குறள். இது வந்து தொல்காப்பியம் அப்படிங்கிறது தமிழர்களோட அறிவாற்றலுக்கு சிறந்த சான்றாக இருக்கிறது முக்கியமான 1 வேர்டு. சரிங்களா? ஸோ நூல் வெளியீடு இவ்வளோதான் இருக்குது. தொல்காப்பியத்தை எழுதுகிற தொல்காப்பியர். எத்தனை அதிகாரம்னா 3. எழுத்து, சொல், பொருள். இதில் எத்தனை இயல்கள் இருக்குது அப்படின்னா 27 இயல் இருக்குது. இந்த எழுத்தில் இருக்கிற ஒரு பிறப்பியல் அப்படிங்கிற இயலை வந்து எழுத்துக்கள் பிறக்கும் இடங்களை உடற்கூற்றியல் அடிப்படையில் விளக்கியிருக்கிறாரு. அடுத்து பார்த்தீங்கன்னா எழுத்து, சொல் அதிகாரங்கள் பார்த்தீங்கன்னா மொழி இலக்கணங்களையும், பொருள் அதிகாரம் பார்த்தீங்க அப்படின்னா இலக்கிய கோட்பாடுகளையும் வெளிப்படுத்ததாக இருக்குது. ஸோ தொல்காப்பியத்துக்கு முதல் நூல் அகத்தியம் அப்படிங்கிறது மறந்துடக்கூடாது. இன்றைக்கி நம்ம பார்த்தா உயிர் வகை அப்படிங்கிற செயல்பகுதி தொல்காப்பியர் எழுதிய அந்த கவிதையை தான் பார்த்துருக்கோம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்குலாம் ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பார்க்காதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற ஆல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா நான் போகிற வீடியோவை அடுத்தடுத்து பார்த்துட்டே இருக்கலாம். இதே மாதிரி அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். தேங்க்யூ.